ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மண்டே மார்னிங் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எப்பவும் போல் ஃபஸ்ட்டு வேலை பால் காய்ச்சறதான், அதுக்கப்புறமா தான் காஃபி போடணும். ஹஸ்பண்ட் தான் டீ காஃபி குடிப்பாங்க, நான் குடிக்க மாட்டேன், எப்போவாவது தான் குடிப்பேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா ராகி கம்பு தோசை தான். நேற்று ஈவினிங்கே மாவு அரைச்சி வச்சுட்டேன். நல்லா மாவு புளிச்சிருக்கு. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த மாதிரி சாப்பிட்டா ஒரே மாதிரி தோசை சாப்பிட்றதுக்கும் போர் அடிக்கும். வெரைட்டியாக செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இதுக்கு தொட்டுக்க காரசாரமான தக்காளி சட்னி தான் பண்ணேன். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்டியாக. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்த வேலை என்னென்னா பருப்பு வடைக்கு பருப்பை ஊற போடணும். 1 டம்ளர் பருப்பு எடுத்துருக்கிறேன். 2-3 டைம் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பருப்பை ஊற வச்சுக்கலாம். 3-4 மணி நேரம் ஊறினாலே போதும், பருப்பு நல்லா ஊறிடும். அதுக்கப்புறமா பருப்பு வடைக்கு அரைச்சிக்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் க்ளீனிங் வேலையெல்லாம் இருக்குது. வீடு க்ளீன் பண்ணுறதான், வேறு ஒன்றும் இல்லை. ஒயிட்டு டைல்ஸுங்கிறனால வீக்லி 4 டைம்ஸாவது தொடச்சி விடணும், இல்லைன்னா வீட்டை பார்க்க ரொம்ப அழுக்காக இருக்குது. வீடெல்லாம் மாப் போட்டு முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறமா தான் வந்து லஞ்ச் வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். மதியம் லஞ்சுக்கு வந்து பருப்பு சாம்பார் தான் வைக்க போகிறேன். பருப்பு சாம்பார் வைக்க குக்கரில் தான் பருப்பை வேக வைக்க போகிறேன். சின்ன டம்ளரில் 3/4 டம்ளர் பருப்பு எடுத்துருக்கிறேன். பருப்பை நல்லா 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் அதில் 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன், காரத்துக்கேற்ப நீங்கள் போட்டுக்கோங்க. பெரிய சைஸ் தக்காளி 1, கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு குக்கர் மூடி போட்டு விசில் விட்டுக்கலாம். ஒரு 4 விசில் வரட்டும். பருப்பு வந்து நல்லாவே குழஞ்சி வந்துடும். காயெல்லாம் இப்போ தாளித்து விட்டுக்கலாம். தாளிப்புக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, வெங்காயம், வரமிளகா போட்டிருக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கின பின்னாடி கட் பண்ணி வச்ச காயெல்லாம் போட்டுக்கலாம். என்னென்ன காய் போட்டிருக்கேன்னா முருங்கைக்காய், கத்திரிக்காய், அவரைக்காய், உருளைக்கிழங்கு எல்லாமே சேர்த்துருக்குறேன். எண்ணெயில் நல்லா காயெல்லாம் வதக்கி விட்டுக்கிறேன். இதில் காய்க்கு தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கிறேன். குழம்புக்கு தேவையான அளவு புளித்தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பருப்பு வேக வச்ச தண்ணியும் சேர்த்துக்கிறேன். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. பருப்பு வேக வச்ச தண்ணி ஊற்றும்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். காயெல்லாம் வேகட்டும். காய் எல்லாமே குக் ஆயிருச்சு. வேக வச்ச பருப்பு இதில் ஊற்றிக்கலாம். 5 நிமிஷம் குழம்பு வந்து கொதிச்சா போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இதுலேயே பருப்பு தண்ணி எடுத்து வச்சு பருப்பு ரசம் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்டியாக. குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். பொரியல் பண்ணறதுக்கு பீன்ஸ் கட் பண்ணி வச்சுட்டேன். ஆல்மோஸ்ட் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு குழம்பு இறக்கலாம். ரசம், பொரியல், பாயாசம் எல்லாமே பண்ணி முடிச்சாச்சு. இனிமேல் தான் வந்து பருப்பு வடை போட்டு எடுக்கணும். பருப்பு வடைக்கு பருப்பை மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுட்டேன். இதில் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு பருப்பு வடையை தட்டி வச்சுக்கலாம். வடை வந்து நல்லா குக் ஆகட்டும். திருப்பி போட்டுக்கலாம். அப்போ தான் மொறுமொறுன்னு வரும். வடை வந்து வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். இன்றைக்கி மதிய லஞ்சுக்கு என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். சாதம், தக்காளி ரசம், பீன்ஸ் பொரியல், தேங்காய் பூ போட்டு பண்ணினது, பருப்பு சாம்பார், நாட்டு சர்க்கரை போட்டு செஞ்ச ஜவ்வரிசி பாயாசம், அப்பளம், லாஸ்ட்டாக பருப்பு வடை. அவ்வளோதான்.
இந்த வீடியோ ரொம்ப நாளைக்கு முன்னாடி எடுத்தது. சுற்றியும் மலை, மலைக்கு அடிவாரத்தில் வீடு, நிறையா வீடு இருக்குது. வீட்டை ஒட்டி வயல்வெளி, வயல்வெளிக்கு கீழே ஒரு அழகான நீளமான ஆறு, அதுவும் ரோட்டோரத்தில் இருக்குது. பார்க்கவே கண்ணுக்கு ரம்மியமாக இருக்குது. இந்த இடத்த பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப சூப்பரான பிளேஸ்ன்னு தான் சொல்லணும். இதை ஒட்டி ரயில்வே ட்ராக் போகுது. கொஞ்ச நேரம் பார்த்துட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. இந்த பிளேஸ் எங்கே இருக்குன்னா மும்பை டு கோவா ஹைவே ரோட்டில் இருக்குது. இதுவும் அதை ஒட்டி பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ் தான். ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறக்கு. ரொம்ப க்ரீனிஷாக இருக்குது பார்க்கறக்கு, பச்சை பசேர்னு. சுற்றியும் மரமும் புல்வெளியுமா இருக்குது. நீங்கள் ஒரு நேச்சர் லவர்னால் இந்த பிளேஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். மேலே மலையிலிருந்து வருது இந்த குட்டி ஓடை. இந்த தண்ணியில் ரொம்ப குட்டியான மீன் குட்டிலாம் இருக்குது. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.